அல்பாமாங்கிற பிளேஸில் சால்ஸ் ஃபர்னன்னு சொல்லி 1871 ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது ரொம்பவே நல்லா போய்ட்டு இருந்த நேரத்தில் நிறைய பேர் ஒர்க்குக்கும் ஜாயின் பண்ணுறாங்க. திடீர்னு ஒரு நாள் 1900 கம்பெனி பிளாஸ்ட் ஆகுது. அதில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த எல்லாருமே இறந்து போகிறாங்க. கம்பெனியோட ஓனருமே அன்றைக்கி இறந்து போகிறாரு. இதனால் அந்த கம்பெனியை கவர்மெண்ட் சீல் வைக்கிறாங்க. சில வருஷங்களுக்கு அப்புறம் அந்த கம்பெனிலேருந்து இன்டர்வியூக்குன்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு கால் வருது. இன்டர்வியூக்கு போன யாருமே அந்த இடத்த விட்டு திரும்பி வரவும் இல்லை. அந்த இடத்துல அந்த கம்பெனி இல்லவும் இல்லை. போன எல்லாருக்கும் என்னாச்சு, அந்த கம்பெனியோட நிலமை தான் என்ன, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள்.